ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஹெட்செட்டு ரிப்பேர் ஆகிட்டு என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹெட்செட்டில் வந்து ஒயர் வந்து என்னாச்சுன்னா விட்டு போச்சு. பாருங்கள், இதான் அந்த ஒயரு, அதாவது வால்யூம் பட்டன் இருக்கிற சைடில் அந்த ஒயர் வந்து விட்டு போச்சு. பாருங்கள், ஒயர் வந்து கட் ஆகிட்டு, அதனால் கரெக்டாக ஸ்பீக்கர் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது, சரியாக ஒர்க் ஆக மாட்டேங்குது. இது ரெண்டு சைடுமே அப்படி தான் இருக்குது. இந்த சைடும் அப்படி தான் இருக்குது, அதேமாதிரி இந்த சைடும் அப்படி தான் இருக்குது. பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், ஒயர் வந்து ஃபுல்லாகவே விட்டு போச்சு. அதுதான் இந்த இது பாருங்கள், ஃபுல்லாகவே. இப்போ நம்ம இதை எப்படி அந்த ஒயரை வந்து கட் பண்ணிவிட்டு திருப்பி அதில் சோல்டரிங் பண்ணி நம்ம சரி பண்ணலாம் வாங்க. இப்போ எப்படி சரி பண்ணலான்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம கிங் ஆஃப் கிங் ஃபேஸ்புக் பேஜ் இப்போ இணைந்துருங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அதேமாதிரி நம்மளுடைய கிங் ஆஃப் கிங் யூடியூப் சேனல் இருக்குது, அதையே சப்ஸ்கிரைப் பண்ணாங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த வீடியோவில் இந்த வயரை கட் பண்ணிவிட்டு எப்படி சோல்டரிங் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம அந்த ஸ்பீக்கர் வயரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அந்த கட்டான ஸ்பீக்கர் வயர் தனியாக கட் பண்ணி எடுத்து அந்த ஸ்லீவை எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், இதான் அந்த ஸ்பீக்கர் தனியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. வயரு கட்டானதை வந்து நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்தாச்சு. எடுத்து அந்த ஸ்லீவை வந்து நம்ம கரெக்டாக அந்த ஹோல்டரில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஓகே, அடுத்து ஸ்பீக்கர் லைன் ஒன்று கட் ஆகிருச்சுல, அதையும் தனியாக நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. ஸ்பீக்கர் லைனு இந்த இருக்குது, உள்ள ஸ்பீக்கர் லைனு ப்ளஸ் மைனஸு, அதாவது ரெட் கலர் வயர் வந்து ப்ளஸ்ஸு, அடுத்து இன்னொரு வயர் வந்து மைனஸு, ரெண்டு கரெக்டாக அந்த ஸ்பீக்கர் லைனில் நம்ம சோல்டரிங் பண்ணியிருந்தோம். இதுதான் அந்த ஸ்பீக்கர் லைன் உள்ளது. ஸ்பீக்கர் லைன் பாருங்கள், இதுதான் அந்த ஸ்பீக்கரு. இந்த வயரு கரெக்டாக அந்த அடாப்டர் கழட்டிட்டோம். ஓகே, இப்போ ரெண்டு சைடுமே வயர் ஃபால்ட் இருந்திருக்கு. இப்போ ரெண்டையுமே நம்ம எடுத்தாச்சு. ரெண்டையுமே வயரை கட் பண்ணிவிட்டு வேறு வயர் வந்து அப்படியே சோல்டரிங் பண்ணுறோம். ஓகேயா, இப்போ ரெண்டு சைடுமே இந்த இருக்குது, இதில் தான் கட் ஆச்சு. இதை பாருங்கள், இதுதான் சர்க்கியூட்டு. ஒரு சைடில் சர்க்கியூட் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இந்த இதை அப்படியே இதில் பற்ற வச்சிடலாம். ப்ளஸ் மைனஸ் பார்த்து கரெக்டாக பற்ற வச்சிடலாம். இதில் வாங்க இப்போது சோல்டரிங் பண்ணிடலாம். சோல்டரிங் கரெக்டாக பற்ற வச்சுருந்தோம். ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும். லேசாக வச்சாலே போது, பற்ற வச்சுக்கலாம். லேசாக டச் பண்ண போய், ஏன்னா ஓவராக சோல்டரிங் பண்ணி வச்சுன்னா பக்கத்தில் வேறு இதில் இதாகிரும், கனெக்ட் ஆகிரும். அதனால் நம்ம கரெக்டாக கேர்ஃபுல்லாக பற்ற வைக்கணும். ப்ளஸ்ஸை பற்ற வச்சாச்சு. இப்போ மைனஸ் அடுத்து வயர் பற்ற வைக்க போகிறோம். மைனஸ் வயர் அவ்வளோ பற்ற வச்சு சோல்டரிங் கரெக்டாக நம்ம பர்ஃபெக்டாக வச்சாச்சு. ரெண்டுலேயுமே சோல்டரிங் நம்ம கரெக்டாக வச்சாச்சு. பாருங்கள், ரெண்டுலேயுமே சோல்டரிங் கரெக்டாக வச்சாச்சு. நம்ம அந்த வயரை எல்லாம் அப்படியே வச்சு அதில் மாட்டிடலாம். இப்போ பற்ற வச்சாச்சு, பர்ஃபெக்டாக பற்ற வச்சாச்சு. பாருங்கள், பற்ற வச்சுதா ப்ளஸ் மைனஸ் பார்த்து பற்ற வச்சாச்சு. இப்போ திருப்பி இந்த பாக்ஸை கழட்டின மாதிரி அதில் கரெக்டாக ஃபிட் பண்ணிடணும்.
பாருங்கள் பாக்ஸை ஃபிட் பண்ணியாச்சு. அப்படியே ப்ரெஸ்ஸிங் டைப் தான். ஆமாம், ஃபிட் பண்ணியாச்சு. இந்த லைனில் தான் கட்டாக இருந்துச்சு. கட்டான சைடு இந்த இருக்குல்ல, இந்த பக்கம் தான் கட்டாக இருந்துச்சு. நம்ம இதை கரெக்டாக பெர்ஃபெக்டாக சோல்டரிங் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ அடுத்து ஸ்பீக்கரை லைனை கரெக்டாக சோல்டரிங் பண்ணணும். ஸ்பீக்கர் லைன் எடுத்து வச்சாச்சு. ஸ்பீக்கர் லைனு இந்த சிலிவை உள்ளே விட்டு கரெக்டாக வெளியே எடுத்துக்கோங்க, நமக்கு தேவையான அளவு. ஓகேயா? இப்போ ஸ்பீக்கர் லைன்லேயும் ப்ளஸ் மைனஸு கரெக்டாக பார்த்து பற்ற வைக்கணும். இப்போ இதில் டேரெக்டாகவே உள்ள ஸ்பீக்கரில் நம்ம பற்ற வைக்கலாம். இருந்தாலும் அந்த வயர் ரொம்ப மைனூட்டாக இருக்கிறதுனால நம்ம என்ன செய்கிறோம், அந்த பழைய வயர் மேலேயே கனெக்ட் பண்ணி நம்ம பற்ற வைக்கலாம். பழைய லைன் அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், பழைய லைன் நம்ம எடுத்துடலாம். இதாக இருக்குது, இதுதான் அந்த பழசு. நம்ம அந்த லைனாக எடுத்து விட்ருதோம். எடுத்தாச்சு. ப்ளஸ் மைனஸு கரெக்டாக பார்த்து பற்ற வைக்கணும். இப்போ ப்ளஸில் நம்ம ப்ளஸ்ஸு பற்ற வைக்க போகிறோம். சோல்டரிங் கரெக்டாக பண்ணிடுங்க. சோல்டரிங் பண்ண முன்னாடி நம்ம கரெக்டாக அந்த இடத்துல மாட்டி வச்சுக்கணும். கரெக்டாக இப்போ ஒரு கட்டிங் பிளேயரில் கரெக்டாக வச்சு நம்ம கொடுத்துக்கலாம். கரெக்டாக இதில் வச்சு கரெக்டாக மாட்டிக்கிட்டு கட்டிங் பிளேயரில் அப்படின்னா நகலாது. இப்போ நம்ம ரெட் கலர் வயரை கட் பண்ணலாம். கரெக்டாக சோல்டரிங் பண்ணிடலாம் ரெட் கலர் வயரை. ரெட் கலர் வயரை சோல்டரிங் பண்ணியாச்சு. அடுத்து மைனஸ் வயரை நம்ம கரெக்டாக சோல்டரிங் பண்ணிடலாம். லேசாக சோல்டரிங் பண்ணாலே போதும், கரெக்டாக இருந்துடும். இப்போ 2 வயரையும் கரெக்டாக பற்ற வச்சாச்சு, சோல்டரிங் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்யலாம், கரெக்டாக இந்த வயரை அப்படி மெதுவாக இழுத்து திருப்பி அதில் கவர் மாட்டிக்கிடலாம். மாட்டியாச்சு, கரெக்டாக மாட்டியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டாக இப்போ நம்ம சோல்டரிங் பண்ணியாச்சு. இப்போ இது சாங்ஸ் எந்த அளவுக்கு நம்ம 2 ஸ்பீக்கரும் ஒர்க் ஆகுது அப்படிங்கிற சாங்ஸ் ப்ளே பண்ணி பார்க்கலாம் வாங்க. நம்ம இந்த ஹெட்பேண்டை சரி பண்ணியாச்சு. இதில் லெஃப்ட் ரைட்டு 2 ஸ்பீக்கரு நல்லாவே ஒர்க் ஆகுது. ஓகேயா? இப்போ நாங்கள் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறோம் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு. ப்ளே பண்ணிட்டேன் சாங்ஸு. ஓகேயா? ப்ளூடூத் கனெக்ட் ஆகி நம்ம இப்போ லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கர் நான் உங்களுக்கு மைக் வைக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது சாங்ஸ் ப்ளே ஆகுதுன்னு பாருங்கள். பாருங்கள் இந்த பக்கம் ஸ்பீக்கரை பாருங்கள், லெஃப்ட்டு ரைட்டு 2 ஸ்பீக்கரையும் பாருங்கள். 2 ஸ்பீக்கரையும் செக் பண்ணி பாருங்கள் எந்த அளவு ஒர்க் ஆகுதுன்னு. உங்களுக்கு சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் 2 சைடு நல்லா பெர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம ஃபேஸ்புக் பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி கிங் ஆஃப் கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.